கடல்வாழ் உயிரினத்துல ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கு அப்படின்னா அது நம்ம டால்ஃபின் தாங்க. ஏன்னா இந்த டால்ஃபினுக்குன்னு தனித்துவமான சில திறமைகள் இருக்கு. நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. பார்க்கலாமா? அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கன்டினியூ பண்ணுங்க. டால்ஃபின் எல்லாமே ரொம்ப கூட்டமா வாழக்கூடிய ஒரு உயிரினம். பாட்ஸ்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குழுவா சேர்ந்து இந்த டால்ஃபின்கள் வாழுது. இந்த மாதிரி கூட்டமா இருக்கிறதுனால அதுங்களுக்கு பாதுகாப்பு ரொம்பவே அதிகம். அதுங்க ஒண்ணுக்கொன்னு ரொம்பமா பாசமா பழகிக்கும். அதே நேரத்துல நம்ம எப்படி மனுஷங்க ஒருத்தர் கூப்பிட பேரை யூஸ் பண்றோமோ அதே மாதிரி ஒவ்வொரு டால்ஃபினும் மற்ற டால்ஃபின்களை கூப்பிடுறதுக்கு தனக்குன்னு ஒரு விசில் சத்தத்தை வச்சிருக்கு. அந்த விசில் சத்தத்தை வச்சு தான் மற்ற டால்ஃபின் கூட அது கம்யூனிகேட் பண்ணிக்குது. டால்ஃபின் குட்டி போடுறப்போ ஒவ்வொரு குட்டிக்கும் ஒரு சத்தத்தை எழுப்புமா. அதுவே அந்த குட்டியோட பேரா மாறிடுது. டால்ஃபின்களுக்கு எக்கோ லொகேஷன் அப்படின்ட்டு ஒரு சூப்பர்வான ஒரு திறமை இருக்கு. இதை வச்சு தான் அதுங்க சத்தம் போட்டு அந்த சத்தம் எதிரொலிச்சு வர்றதை வச்சு முன்னாடி என்ன இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு வேட்டையாடுது. அமெரிக்க தேசிய கடல் பாலூட்டி அறக்கட்டளை செஞ்ச ஒரு ஆய்வுல இந்த டால்ஃபினுக்கு மனுஷங்களுக்கு வர்ற மாதிரி 2ஆம் வகை சர்க்கரை நோய் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால மனுஷங்களுக்கும் டால்ஃபினுக்கும் ஒரே மாதிரியான சிகிச்சை முறை உருவாக வாய்ப்பு இருக்கு. இந்த டால்ஃபின்கள் ரொம்ப புத்திசாலியா இருந்தாலும் சில நேரத்துல ரொம்பவே தந்திரமாகவும் கொஞ்சம் ஆக்ரோஷமாகவும் கூட நடந்துக்கு. இந்த டால்ஃபின்கள் அதிகமா மீன் வலையில மாட்டி இறந்து போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. கடல்ல மனுஷங்க நம்ம போடக்கூடிய அதிகப்படியான பிளாஸ்டிக் கழிவுகள்னால டால்ஃபின்கள் நிறைய இறந்துகிட்டு இருக்கு. ஏன்னா டால்ஃபினுக்கு பிளாஸ்டிக் சுத்தமா உடம்புக்கு ஆகாது. அதனால கடல்வாழ் உயிரினங்களோட நன்மைக்காக கடல்ல பிளாஸ்டிக் போடக்கூடியதை தவிர்த்துக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸோட நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அண்ட் டால்ஃபின் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல டால்ஃபின் எமோஜியை வச்சுட்டு போங்க. தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.